ஹாய் வணக்கம். நம்ம இன்றைக்கி எக்ஸ்பர்டைசர் அகாடமி தமிழ் சேனல் மூலமாக கற்றுக்க போகிற சாஃப்ட்வேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆடிஷன். நம்ம இன்றைக்கி ஆடிஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம பண்ணி வச்சுருக்க டப்பிங் ட்ராக்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு ஒரு சவுண்ட் எஃபெக்ட் ட்ராக் ஆட் பண்ணுறது அப்படிங்கிறதான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ரெண்டையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரே ட்ராக்காக வந்துட்டு எப்படி கன்வெர்ட் பண்ணி எடுக்கிறது, அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்துட்டு டப் பண்ணி வச்சுருக்க ட்ராக்கை வந்துட்டு நம்ம ஒரு வாட்டி கேட்போம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஈகிள் வந்துட்டு துரத்துற மாதிரியான ஒரு சீன். ஸோ இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம ஒரு ஈகிள் சவுண்ட் வந்துட்டு கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் நிறையா ட்ராக் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன், ஈகிள் சவுண்ட் ட்ராக்கு. அதில் நமக்கு எது வந்துட்டு மேட்ச் ஆகுதோ அதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இது ஒரு ட்ராக்கு, இது மேட்ச் ஆச்சுன்னா இது வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு ட்ராக்கு ஈகிள் சவுண்டு. ஸோ எது வந்துட்டு இந்த இடத்துக்கால நமக்கு மேட்ச் ஆகுதோ அதை வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு ட்ராக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு 4-5 ட்ராக் வந்துட்டு ஈகிள் சவுண்ட் இருக்கிறத வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் ஆல்ரெடி. இப்போ இதில் வந்துட்டு எது நமக்கு மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் அங்கே வச்சோம்னா போதும். ஸோ இது வந்துட்டு ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ரைட், இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா 2 சவுண்ட் மட்டும்தான் வந்துட்டு நமக்கு மேட்ச் ஆகுது. ஒன்று வந்துட்டு ஒரு லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து கேட்குற மாதிரி இருக்கணும் அந்த வாய்ஸு. அந்த ஈகிள் சவுண்ட் வந்துட்டு ரொம்ப ஹைட்டான போர்ஷன்லேருந்து கேட்குற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி எஃபெக்ட் கொடுத்தோம்னா தான் நமக்கு வந்துட்டு செட் ஆகும். ஸோ இப்போ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட் ஒன் இருக்குது பார்த்திங்களா, இது வந்துட்டு ஓகே, இது வந்துட்டு நமக்கு ஓகேவாக இருக்குது. ஸோ ரிமைனிங் இருக்கிறது நமக்கு தேவையில்லை. பட் ஆனால் வந்துட்டு இது நமக்கு பத்தாது. ரைட், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்குள்ள 2 சவுண்ட் வந்துட்டு வரும். கரெக்டாக வந்துட்டு அப்படிங்கும்போது அந்த சவுண்டு வந்துட்டு வரணும். ஸோ அந்த பிஜிஎம் வந்துட்டு கரெக்டாக அங்கே வச்சிடறோம். திரும்ப வந்துட்டு அது ஓடுங்கிறது பார்த்திங்கன்னா அப்போ வந்துட்டு திரும்ப வந்துட்டு இது ரீஸ்டார்ட் ஆகணும். ரைட், ரைட். ஸோ இந்த இடத்துல இருக்கிற சவுண்டுக்கு வந்துட்டு நம்ம எஃபெக்டில் போய்ட்டு ரீவர்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ரைட், இப்போ வந்துட்டு நம்ம இந்த ரீவர்ப் அப்படிங்கிற எக்கோ வந்துட்டு நம்ம கொடுக்குறோம். ஸோ அது வந்துட்டு எப்படி வந்துட்டு அந்த எஃபெக்டில் வந்துட்டு அப்ளை ஆகுதுங்கிறத வந்துட்டு நம்ம பார்த்துருவோம். ஸோ
அது வந்துட்டு எப்படி வந்துட்டு அப்ளை ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ரொம்பவே ஹை வேரியேஷனில் இருக்குது. நமக்கு ஒரு சாஃப்டாக இருக்கணும். ஸோ சாம்பர் கொடுப்போம். ஸோ இதில் வந்துட்டு நான் எல்லாத்தையும் வந்துட்டு கம்மி பண்ணுறேன். எல்லா ரேஞ்சையும் வந்துட்டு நான் கொஞ்சம் கம்மி பண்ணுறேன். அப்போ ஏதாச்சும் சேஞ்சஸ் நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஒன்றும் பெருசாக சேஞ்சஸ் இல்லை. ஸோ நம்ம வந்துட்டு ஃபுல்லாக வைப்போம். ஸோ இப்போ இதுலேயும் வந்துட்டு நமக்கு சேஞ்சஸ் இல்லை. ஸோ இந்த ரீவர்ப் வந்துட்டு நம்ம இத்தனை தேவையில்லை. ஸோ டெலிட் பண்ணிவிடலாம். இந்த ஒன்று மட்டும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து. ஸோ இந்த இதில் வந்துட்டு ஒரு ஸ்மால் ரூம், லார்ஜ் ஏரியா அப்படிங்கிறது, ஹால்வே கொஞ்சம் பெரிய இட பகுதியில் எப்படி இருக்கும் அப்படி. ரைட். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு இதில் ஹால் நெக்ஸ் வந்துட்டு மேட்ச் ஆகுது. ஸோ இந்த இதை வந்துட்டு நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா இந்த இடத்துல ரீவர்ப் அப்படிங்கிறது ஆனில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு அந்த எஃபெக்ட் வந்துட்டு அப்ளை ஆகிருக்கு. இது ஸோ இதை வந்துட்டு நம்ம அப்படியே டைரெக்டாக இதுக்கு கொண்டு வந்துடலாம். ஸோ இப்போ வந்துட்டு நான் ஃபேட் இன் ஃபேட் அவுட் மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஸோ இந்த மாதிரி நான் இந்த இடத்துல இந்த கழுகோட எஃபெக்ட் வந்துட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த செகண்டரியாக வந்துட்டு நம்ம ஆட் பண்ணுறோம்லவா, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்துட்டு நான் ஒரு டிலே அண்ட் எக்கோ ரீவர்ப் இந்த மாதிரி ஒரு 3 எஃபெக்ட் வந்துட்டு இதில் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம டோட்டலாக லிசன் பண்ணும்போது ரைட், இப்போ வந்துட்டு நம்ம டோட்டலாக இதில் லிசன் பண்ணும்போது ஒரு நல்ல எஃபெக்ட் வந்துட்டு கிடச்சிருக்கு.
ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த செலக்டட் போர்ஷன் மட்டும் நான் செலக்ட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நான் எக்ஸ்போர்ட் போயிட்டு ஒரு வேவ் ஃபார்மெட்டாக வந்துட்டு நான் கொடுத்துக்க போகிறேன். ஸோ இப்போ வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு நம்ம பண்ணியாச்சு. ரைட், இப்போ வந்துட்டு ஒரு நல்ல எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நான் வந்துட்டு இது மிக்ஸ் டவுன் பண்ணி ஒரே ட்ராக்காக வந்துட்டு நான் கொண்டு வந்துட்டேன். இந்த ஒரே ட்ராக்கை வந்துட்டு நம்ம வேணுங்கிற இடத்துக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்துட்டு ஒரு மிக்ஸ் டவுன், நம்ம எந்த இடத்துல வேணுமோ எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம இது லிசன் பண்ணோம்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது மியூட் போட்டுட்டுனா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு நல்ல எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ எப்படி வந்துட்டு ட்ராக்கை வந்துட்டு மிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த கிளாஸில் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் நெக்ஸ்ட் கிளாஸில் இன்னும் எப்படி வந்துட்டு பேர்ட்ஸ் சவுண்ட்லாம் வந்துட்டு ஆட் பண்ண வேண்டியது இருக்குது, சில இடத்துக்குலாம் ஃபாரஸ்ட் சவுண்ட்லாம் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நாம் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ரைட், இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ டியூட்டோரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பர்டைசர் அகாடமிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ, பாய் பாய்.